Hello viewers, I'm Maitli. In 12th max complex number exercise 2.7 le first le third and fourth sum in the video le paaka porom. Question paarenga, write the polar form of the following complex number. So polar form le edha solirukanga. Polar form na enna nu paathina r into cos theta plus I sin theta. This is the polar form. In the R, n n padik na modulus z. You know z value. Let z is equal to. Now third sum parenge. Third sum z is equal to. Namma minus 2 minus 2 I 2 ne uttirukanga. Appo modulus z na root of 2 square plus 2 square. Idu minus of square nu mundu nammal prachanagala. So idu 4 plus 4 aidum. 4 plus 4 root 8. Idu pathina 2 root 2 nu varum. So, this is 2 root 2 வந்துருச்சு இப்ப பாருங்க நெக்ஸ்ட் நம்ம இதுதான் நம்மளுடைய r மாடுலஸ் z தான் நம்மளுடைய r so r கண்டுபிடிச்சிட்டோம் இப்போ cos theta plus I sin theta நம்ம ஃபைண்ட் பண்ணனும் அதுக்கு என்ன பண்ணுங்க நம்மளோட theta வேல்யூன்றது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட்ல வந்தா alpha செகண்ட் குவாட்ரன்ட்ல theta வேல்யூ pi minus alpha தேர்ட் குவாட்ரன்ட்ல இது அப்படியே உல்டாவா வரும் சோ minus plus side of adhe maari dhaan ingeyum minus vandu nammalku plus side of so idhu mattum neenga kandipa nyabagam vechikkanum ena idhu dhaan namma inge use panna porom idhu eppadi paakkuradhu appdin paathina indha question ah paarenga rendume minus minus iruka so minus minus na lies on the minus minus ethanavathu quadrant third quadrant la lie aagum so ipo third quadrant la vara porudhuna neenga theta value kandupidichina andha theta value dhaan equal to pi minus alpha அன்றது போடணும் சரி theta value எப்படி போடணும் பாத்தீங்கனா அதுக்கு ஃபார்முலா இருக்கு அத ஃபர்ஸ்ட் ஆல்பாவை கண்டுபிடிக்கணும் சோ alpha is equal to tan inverse y by x tan inverse y by x னா y ஓட வேல்யூன்றது i ஓட வேல்யூ இது ரியல் பார்ட் ஓட வேல்யூ சோ இங்க minus 2 by minus 2 இது ரெண்டும் கேன்சல் ஆயி 1 tan inverse 1 னு வருது tan inverse 1 na tan 45 degree இல்லையா so 45 degree oda sorry 45 degree oda 45 na pi by 4 இப்ப pi by 4 னு வந்துருச்சு ஆனா நம்ம theta value எழுதும் போது எப்படி எழுதணும்னா alpha minus pi அப்படினா alpha oda value 1 by 4 1 by 4 minus pi minus 3 by 4 so theta value is minus 3 by 4 now we polar formula polar form of minus 2 minus I2 is equal to r r value r is equal to 2 root 2 so 2 root 2 into cos இப்ப வெறும் தீட்டாவோட வேல்யூ இங்க எழுதலாமா அப்படினு பாத்தீங்கன்னா தீட்டா வேல்யூ எழுதும் போது முன்னாடி 2k 2k பை னு எழுதிக்கணும் சோ 2k பை minus 3 by 4 plus I sin இங்கேயும் 2k பை minus 3 pi by 4 சோ இதுதான் போலார் ஃபார்ம் ஆஃப் தி தேர்ட் சப்டிவிஷன் இப்ப நம்ம 4th சப்டிவிஷன் போலாம் 4th சப்டிவிஷன் क्वेश्चन பாருங்க இப்ப 4th சம் பாருங்க 4th சம்ல i minus 1 by cos pi by 3 plus i sin pi by 3 னு கொடுத்திருக்காங்க நம்ம வந்து இத வந்து போலார் ஃபார்ம்ல எழுதணும்னா கீழ டினாமினேட்டர் cos pi by 3 உங்களுக்கு போலார் ஃபார்ம் தெரியும் z is equal to sorry polar form of z is equal to r cos theta plus I sin theta so polar form indrade inda cos theta plus I sin theta andra formula da irukkanum apdi paatha inga denominator and formula irukku ana numerator mattum nama change panna podum appra denominator nama vechi solve pannikalam ipo inda polar formula maatradhukku namakku modulus z venum a modulus z na modulus z da nammudeya r so modulus z venum na theriyum root of இங்கே பாத்தீங்கன்னா இது எப்படி எழுதலாம்னா நம்ம z எடுத்துக்கலாம் z வந்து let z is equal to minus 1 plus i ன்னு எடுத்துக்கிறேன்
இப்போ மைனஸ் ஒன் ப்ளஸ் ஐனா ஒன் ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் அப்படி பார்த்தா ரூட் டூன் வரும். டூ ஒன் ப்ளஸ் ஒன் நம்மளுக்கு டூன் வரும். ஸோ ரூட் டூன் வருது. இப்போ ஆரை கண்டுபிடிச்சிட்டோம். டீட்டா வேல்யூ கண்டுபிடிக்கணும். டீட்டா வேல்யூ கண்டுபிடிக்கணும், முதல்ல ஆர்குமெண்ட் கண்டுபிடிக்கணும். ஆர்குமெண்ட் வந்து ஆல்ஃபா. ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு டான் இன்வர்ஸ் ஒய் பை மாடுலஸ் ஒய் பை எக்ஸ். அப்படின்னா டான் இன்வர்ஸ் ஒய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்று இங்கே பை மைனஸ் ஒன். இப்போ பார்த்தீங்கன்னா டான் இன்வர்ஸ் ஒன்னு வரும். ஏன்னா மாடுலஸ் மைனஸ் ஒன் வந்துச்சுனால மாடுலஸ் ரிமூவ் பண்ணுறதா தான் நம்மளுக்கு ஒன்று வரும். டான் இன்வர்ஸ் ஒன் இஸ் நத்திங் பட் பை பை ஃபோர். இப்போ ஆல்ஃபா வேல்யூ பை பை ஃபோர்னு வந்துருச்சு. ஆல்ஃபா வேல்யூனா டீட்டா வேல்யூ என்னது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க. டீட்டா ஈக்குவல் டு ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் பை, ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் மைனஸ் பை. இப்போ இங்கே ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் பை மைனஸ் ஆல்ஃபா, ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் ஆல்ஃபா மைனஸ் பை. ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இது எத்தனாவது குவாட்ரண்ட்டில் வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம க்வெஸ்சனை பார்த்தா போதும். மைனஸு ப்ளஸ்ஸு, ஃபஸ்ட் ஒன் மைனஸு, செகண்ட் ஒன் ப்ளஸ்ஸு. ஸோ மைனஸும் ப்ளஸ்ஸும் வந்துச்சுன்னா இட் லைஸ் இன் செகண்ட் குவாட்ரண்ட். ஏன்னா ப்ளஸ் மைனஸ்ன்றது நம்மளுக்கு, சாரி மைனஸ் ப்ளஸ்ன்றது செகண்ட் குவாட்ரண்ட்டில் தான் லை ஆகும். எக்ஸ் ஆக்சிஸ் மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு, லைஸ் இன் செகண்ட் குவாட்ரண்ட். ஸோ செகண்ட் குவாட்ரண்ட்டில் லைஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டா நம்ம டீட்டா வேல்யூ கண்டுபிடிக்கணும். டீட்டா இஸ் ஈக்குவல் டு பை மைனஸ் ஆல்ஃபாவோட வேல்யூ பை பை ஃபோர். இப்போ சால்வ் பண்ணிக்கினா இது த்ரீ பை பை ஃபோர்னு வருது. ஸோ டீட்டா வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ டைரெக்டாக போலார் ஃபார்மில் சப்ஸ்டியூட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ போலார் ஃபார்மில் சப்ஸ்டியூட் பண்ண முடியாது. முன்னாடி நான் இதை எழுதிக்கிறேன். ஆர் வந்து ரூட் டூ இன்டு காஸ் த்ரீ பை பை ஃபோர் ப்ளஸ் ஐ சைன் த்ரீ பை பை ஃபோர். இதை ஏன் முத நம்ம யூஸ்வலாக டூ கே பை எழுதி போல இங்கே ஏன் எழுதலைன்னா கீழே டினாமினேட்டர் இருக்கனால டினாமினேட்டரோட முதல்ல சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை எழுதிக்கலாம். ப்ளஸ் ஐ சைன் பை பை த்ரீன்னு இருக்குது. இப்போ நம்ம இது சால்வ் பண்ணுறதா இருந்தால் இங்கே வந்து நம்மளுக்கு தெரியும் ஒன்றாக இருந்துச்சுன்னா தனித்தனியாக எழுதிக்க முடியும். ஸோ காம்ப்ளெக்ஸ் நம்பரில் அப்படி எழுதுனா ரூட் டூ எழுதிக்கிறேன். காஸ்க்கு டினாமினேட்டர் த்ரீ பை பை ஃபோர், டினாமினேட்டர் இருக்கிறதுனால மைனஸ் பை பை த்ரீ. சேம் வே மைனஸ் ஐ சைன் த்ரீ பை பை ஃபோர் மைனஸ் பை பை த்ரீ. இதை நம்ம இப்போ சால்வ் பண்ணிக்கலாம். இது என்ன ஆகிடும்னா ரூட் டூ காஸ், நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா இங்கே நைன் ஆகிடும். ஸோ நைன் பை மைனஸ் ஃபோர் ஃபைவ் பை பை, கீழே ரெண்டும் மல்டிப்ளை. நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நியூமரேட்டருக்கு க்ராஸ் மல்டிப்ளை, டினாமினேட்டர் ரெண்டும், டினாமினேட்டர் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இங்கே மைனஸ் ஐ சைன், சாரி ப்ளஸ் ப்ளஸ் ஐ சைன் அதே தான் வரும். ஏன்னா அதே தான் இருக்குது. ஆனால் போலார் ஃபார்மில் எழுதும் போது கூட டூ கே பை எழுதிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ போலார் ஃபார்மில் மாற்றுறதா இருந்தால் ரூட் டூ காஸ் டூ கே பை ப்ளஸ் டூ கே பை கூட எழுதிக்கணும் ப்ளஸ் ஐ சைன் டூ கே பை ப்ளஸ் ஃபைவ் பை பை டுவெல். இதுதான் ஃபைனல் ஆன்சர் ஃபார் த ஃபோர்த் சப்டிவிஷன். அவ்வளோதான் இந்த சம். தேங்க்யூ.